ஹாய் காய்ஸ், எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இப்போ எங்கே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா மேங்களூர் சென்ட்ரலில் இருக்கேன். ஸோ வந்து இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ட்ராவல் தான் பண்ண போகிறோம். மேங்களூர் சென்ட்ரல் டு சென்னை சென்ட்ரல் வரைக்கும். எந்த ட்ரெயின் கேட்டிங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ், அந்த ட்ரெயின் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா இங்கே லாஸ்ட்டாக டிப்பாச்சர் ஆகக்கூடிய ஒரு ட்ரெயின் 11:45 நம்ம மேங்களூர் சென்ட்ரல்லேருந்து டிப்பாச்சர் ஆகக்கூடிய ஒரு ட்ரெயின். இப்போ டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 8:30 தாங்க ஆகுது. ஸோ இன்னும் ஒரு 3 மணி நேரம் இருக்குது. ஸோ வெளியே எங்கேயும் ஒர்க் எதுவும் இல்லை. ஸோ வந்தாச்சு ஸ்டேஷன் வந்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ மிச்சம் ஸ்டேஷனுக்குள்ளே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். இங்கே இருக்க வந்து பார்த்திங்கன்னா மேங்களூரில் வந்து 2 ரயில் ஸ்டேஷன் இருக்குது. ஒன்று மேங்களூர் ஜங்ஷன், இன்னொன்று மேங்களூர் சென்ட்ரல். ரெண்டு ஸ்டேஷனுமே வந்து சின்ன ஸ்டேஷன் தான். அது 5 பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது. ஸோ ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டேஷனாக தான் இருக்குது. ஸோ நான் இப்போ நிற்கிற இடம் பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்கில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். மேங்களூர் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு பக்கத்தில் பார்டரில் இருக்கிறதுனால ஸோ கேரளா இங்கே வந்து தமிழ் அந்தளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா கேரளா பேசுகிறவங்க, மலையாளி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வந்து இப்போ கூட நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனேன். ஸோ அந்த இடத்துல கூட நான் என்ன இருக்குது அப்படின்னு தமிழில் தான் கேட்டேன். ஸோ அதுக்கும் அவங்க தமிழில் சொன்னாங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் வந்து தமிழுங்க தெரியுதுங்க மேங்களூரில். ஸோ நம்ம கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருக்குது. அடுத்து வந்து இந்த ஸ்டேஷன் வந்து பார்க்குறப்ப எனக்கு இந்த ஸ்டேஷனில் ஸோ மேங்களூரே சுற்றி இருக்கிறப்போ ஒரு சில பிளேஸ்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம கர்நாடகாவில் இருக்கோமா கேரளாவில் இருக்கோமா, ஸோ அந்த மாதிரி ஃபீலாக இருக்குது. லொக்கேஷன்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுற்றி மரங்க, எங்கே பார்த்தாலும் மரம் நிறைஞ்ச இடமா இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு பிளேஸ் தாங்க மேங்களூர். ஸோ சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது இங்கே. உடுப்பி அது மாதிரி நிறைய பிளேஸ் இருக்குது. பட் நான் எங்கேயுமே சுற்றி பார்க்கல. வந்ததே அந்த மாதிரி ஒரு ஒன் டே ட்ரிப்பு தான். உங்களுக்கே தெரியும் நான் ஒன் டே ட்ரிப்பு தான் போவேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் ஸோ ஸ்டேஷனே ரொம்ப சைலண்ட்டாக தாங்க இருக்குது. ஸோ இந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்களா சென்னை எக்மோர் டு மேங்களூர். ஸோ இது நான் என்னோடய லிஸ்ட்டில் இருக்க எப்பயுமே இருக்கக்கூடிய ட்ரெயின். நான் அதிகமாக ட்ராவல் பண்ண ட்ரெயினில் இது முக்கியமான ஒரு ட்ரெயின் சொல்லலாம். திருச்சி ஸ்ரீரங்கத்துலேருந்து நான் தாம்பரத்துக்கு போகிற, அதாவது நான் திருச்சியிலேருந்து சென்னை போகிறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ண ட்ரெயின் இந்த ட்ரெயின் தான். எனக்கு இப்போயே டயர்டாக இருக்குது, தூக்கம் வருது. ஸோ நேற்று அந்த மாதிரி வந்தோம். ஸோ நைட்டு ப்ளஸ் வந்து டயர்டாக இருக்குது. அதுதான், வேறு எதுவும் இல்லை. 11 மணிக்கு 11:45. ஸோ ட்ரெயின் எப்படி இது பண்ண போகிறோன்னு தெரில. சரி பார்ப்போம். ஹாய் காய்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3ஆவது பிளாட்ஃபார்ம் வந்துட்டாங்க. ஸோ ட்ரெயின் வந்து நமக்கு வந்து 11:45 சொன்னேன். ஸோ இப்போ மணி பார்த்தீங்கன்னா 10:45 ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ட்ரெயின் எங்களுக்கு இன்னும் உள்ளே வரல. பிளாட்ஃபார்மில் 3 வரும்னு சொன்னாங்க. பட் இன்னும் ட்ரெயின் இன்னும் வரல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை மீட் பண்ண அன்எக்ஸ்பெக்டட். நம்ம யாசிப்பில் அவர் தான் ப்ரோ. ஸோ வந்து இவர் வந்து நாங்கள் பார்ப்போன்னு எதிர்பார்க்கல. ஸோ நாங்கள் வீடியோ எடுத்துருக்கோம், பார்த்துட்டு பேசுறதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி நாங்கள் 2 பேர் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இவருக்கு வந்து RIC, எனக்கு நான் சீட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் எப்படி ஆகுதுன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ட்ரெயின் உள்ளே வருதுங்க. 11:26 ஆகுது. 11:45 இந்த ட்ரெயின் எடுக்கணும். 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி கொண்டு வரோம். ஸோ அப்பா ஐயோ S9, ஐயோ எனக்கு S9 பின்னாடி போங்க. இதாங்க என்னோட கோச்சு. பின்னாடி போகணுமா? ஓகே, முன்னாடி என்ஜினை கவர் பண்ணிட்டு பின்னாடி போய்க்கலாம். கைஸ் ட்ரெயின் வந்துருச்சு. ஸோ அன்ரிசர்வ் இன்னும் இப்போ கோச் எதுவும் ஓப்பன் ஆகலை. ஸோ அன்ரிசர்வுக்கு இப்போ நிறைய பேர் வந்து நின்றுட்டுருக்காங்க. பட் அந்தளவுக்கு ஒன்றும் கும்பலாக இல்லை அன்ரிசர்வுக்கு. இன்னும் டோர் ஓப்பன் ஆகலை. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா 3 அன்ரிசர்வ் கோச் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் AC கோச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் AC இருக்குது. ஸோ செகண்ட் AC இருக்குது, தேர்ட் AC 3மே இருக்குது. ஃபஸ்ட் ஏசியும் செகண்ட் ஏசி வந்து ஒரே கோச்சில் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்லீப்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நமக்கு பின்னாடி போனோம். ஸோ முன்னாடி நம்ம லோக்கோ டீட்டெயிலை வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் வாங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்க ஃபஸ்ட் அன்ரிசர்வ் கோச்சை காட்டுறேன், வாங்க பார்ப்போம். ಸಂಖ್ಯೆ 2, 6, 3, 8 ಮಂಗಳೂರು. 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 2, 6, 3, 8 ಮಂಗಳೂರು.
இதுதாங்க நான் இருக்கிற S9 கோச்சு. லைட்டை போடுவோம். லைட்டு ஒர்க் ஆகல. சரி, எனக்கு அப்படியே பக்கத்தில் ஸோ அவங்க பேசஞ்சர் இருக்காங்க. ஸோ நம்ம எடுக்கல. ஸோ ட்ரெயின் அந்தளவுக்கு இங்கே வந்து பேசஞ்சர் ஏறல. ஸோ வரவில்லை பார்த்தீங்கன்னா நான் S1லேருந்து வந்தேன். S1த்தில் அந்த பையன் யாசிக்கு இருந்தார்ல. ஸோ அங்கே முன்னாடியே பார்த்துட்டு ஸோ அவர் கோச்சில் அப்படியே விட்டுட்டு ஸோ அப்படியே நான் நடந்து வந்தேன். உள்ளே தான் நடந்து வந்தேன். S6 S5லாம் செம்ம க்ரௌடாக இருக்குது. ஃபுல்லாக கேரளா மக்கள் தான் இருக்காங்க. ஸோ இறங்கிறதுக்கு அது அடுத்தடுத்து ஏன்னா கேரளாக்குள்ளே தானே போகுது. அடுத்த ஸ்டாப்பே நமக்கு கேரளாக்குள்ளே தான் போகுது. ஸோ அடுத்தடுத்த ஸ்டேஷன் அப்படியே உள்ளே போகும் அப்படின்றதுக்காக அதை அவங்க தான் அதிகம் பார்க்க முடியுது. தமிழ் மக்கள் அங்கங்கே இருக்காங்க. ஸோ இது தமிழ்நாடுக்குள்ளே போய் சென்னை போகிற ட்ரெயின். ஸோ இது வந்து டைரெக்டு சென்னைக்கு எந்த அளவுக்கு மக்கள் இது ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரில. ஸோ ஏன்னா இது போகிற டைமிங் மதிய டயத்தில் போகுது. ஸோ மதியம்னு சொல்ல முடியாது, ஒரு 3:30 மணி போல் சென்ட்ரல் போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி போகிற இங்கேருந்து ஒரு 2 ட்ரெயின் போகுது பார்த்தீங்களா, மெயிலாக இருக்கட்டும். ஸோ எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸாக இருக்கும். ஸோ அந்த ட்ரெயினாக இருக்கும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங்காக போய்டும். ஸோ அதுதான் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ மேங்களூர் சென்ட்ரல்லேருந்து கிளம்பியாச்சுங்க. ஸோ டைம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 11:55. ஒரு 10 நிமிஷம் டிலே தாங்க ட்ரெயின் எடுத்திருக்காங்க. நமக்கு லோக்கம் வந்து பார்த்திங்கன்னா பேக் 4 அரக்கோணம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரெயின் வந்ததே டிலேவாக தான் வந்தது. உள்ளே வந்தது அரைவானதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான் வீடியோ சரியாக எடுக்க முடியல இன்றைக்கி. ஸோ கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஸோ மேங்களூர் சென்ட்ரல்லேருந்து அடுத்து வந்து நமக்கு காசர்காடு, அது வந்து கேரளாவில் ரீச் ஆகிடும். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஏடா படுத்துக்கிட்டு வீடியோ பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? எஸ், இன்றைக்கி நமக்கு லோவர் பெர்த்து கிடச்சிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு லோவர் பெர்த்து. ஸோ பல நாளாக சைடு லோவர் கிடைக்காம ரொம்ப அவஸ்தைப்பட்டுருக்கேன். ஸோ இவன் என்ன பண்ணிட்டான் இந்த வாட்டி 2 பேர்த்துக்கு சைடில் ஓவர் போட்டான். சைடில் ஓவர் நம்பர் நார்மல் லோவருக்குள்ள அந்த லோவர் போட்டான். அதனால் எனக்கு கிடச்சிருச்சு. சைடில் ஒரு கிடைக்க மாட்டேங்குது. என்னென்னு பார்த்தா இப்போ எல்லாமே ஆர்ஐசியாக போயிருனால எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனாலே லோவர் போட்டான். ஸோ அவனுக்கு அந்த சைடு லோவரு, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு லோவரு. ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை, சூப்பராக பண்ணலாம். ஸோ இங்கே நிறைய பேசஞ்சர் ஏறாங்க. கேச பிரச்சனை சொன்ன கிளம்பி வச்சு Shotgun. டைம் பார்த்தீங்கன்னா 12:15. ஸோ 12:40 போகுது. ஸோ இதோட நான் அந்த ஸ்டேஷனில் இருக்க தூங்கலாம் இருக்கேன். தூங்கிட்டு உங்களுக்கு அடுத்து வந்து ஷோரனூர் இல்லாட்டி பாலக்காடு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் போனால் சரியான ரூட்டாக இருக்கும். ஏன்னா கோழிக்கோடு வரைக்கும் அந்த பீச் வரமாகவே போகும். சரியான ரூட்டாக இருக்கும். ஸோ கோழிக்கோட்டிலேருந்து அப்படியே உள்ளே போயிடும். ஸோ நாளைக்கு ஃபுல்லாகவே டே டைம் ஃபுல்லாகவே கோயம்புத்தூர் திருப்பூர் ஃபுல்லாக டே தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நாங்கள் போய் தூங்குறேன். ஸோ மார்னிங் 6 o'clock இல்லாட்டி அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஸ்டேஷனில் நிலம் ஷோரனூர் அங்கேருந்து உங்களுக்கு சீக்கிரம் செல்ல எடுத்துகிட்டு வரணும். சரியான ஒரு ப்ராடக்ட் எடுத்து வேண்டாம் ஒரு ஸ்டோரி போடும். வாவ் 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 வாவ். சான்ஸே இல்லைங்க. வாவ் வா, நீங்கள் வந்து பாரு. வா,
எப்படி இருக்கு பாருங்க. சான்ஸே இல்லைங்க, வேற மாதிரி. போத்தனூர் ஜங்ஷன் ரீச் பண்ணிட்டோம். ஹாய் கைஸ், குட் மார்னிங். இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா போத்தனூர் ஜங்ஷனில் இருக்கேன். ஸோ வந்து பாலக்காட்லேயே எந்திரிச்சு வீடியோ பண்ணணும்னு தான் எந்திரிச்சேன். பட் அது பாலக்காடு ஸ்டேஷன் தானதுக்கப்புறம் தான் நான் எந்திரிச்சேன் வந்தேன். ஸோ அந்த காட் செக்ஷன்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருந்திருக்கும். ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு தான் வந்தேன். போத்தனூர் பார்த்திங்கன்னா ஷெட்யூல் டைம் வந்து 7:09க்கு, நம்ம வந்து பார்த்திங்கன்னா 6:50க்குலாம் வந்தாச்சு. ஸோ ஒரு 10 நிமிஷம் ஏர்லியாகவே வந்துட்டோம். ஹாய் கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போத்தனூர் ஜங்ஷனில் இருக்கோம். ஸோ இந்த ட்ரெயினை பற்றி சில டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். ட்ரெயின் நம்பர் பார்த்திங்கன்னா 22638 வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ். அந்த ட்ரெயின் தான் நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ணிக்கிட்ட ட்ரெயின். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேங்களூர் சென்ட்ரல்லேருந்து சென்னை சென்ட்ரல் பார்த்திங்கன்னா 16 மணி நேரம் ட்ராவல் டைம் எடுத்துக்குது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ரேக் ஷேரிங் இருக்குது, ரேக் ஷேரிங் இல்லாமலா. ஸோ மேங்களூர் மெயிலோட அந்த ட்ரெயின் வந்து ரேக் ஷேரிங் பண்ணுது. ஸோ அடுத்து வந்து அவங்க பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன். இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் உள்ளே போயிட்டு தாங்க போகுது. ஸோ மற்ற ட்ரெயின், அதாவது மேங்களூர் சென்ட்ரல்லேருந்து கிளம்பக்கூடிய மேங்களூர் டு சென்னை சென்ட்ரல் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ப்ளஸ் வந்து மேங்களூர் மெயில் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா போத்தனூர் தான் போகும். போத்தனூர்லேருந்து அப்படியே திருப்பூர் லைன் கனெக்ட் ஆகிரும். கோயம்புத்தூர் உள்ளே போகாது. பட் இந்த ட்ரெயின் மட்டும் தான் கோயம்புத்தூர் உள்ளே போயிட்டு போகும். ஒரு 2 மினிட்ஸ் டிலேவோட நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரீச் பண்ணோம். ஸோ கோயம்புத்தூர் நல்லா பேசஞ்சர் எல்லாமே இறங்கிட்டாங்க. ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்தது. அந்த நம்ம கேரளா சர்க்கிள்லேருந்து வந்தவங்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே கோயம்புத்தூரில் இறங்கிட்டாங்க. ஸோ கோயம்புத்தூரில் ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்க சென்னை லைனில் போகிறவங்களா இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நமக்கு உள்ள, அதாவது திருப்பூர், ஈரோடுலாம் நிறையா ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்க. ஈரோடுக்கு அப்புறம் நிறையா பொம்மிடி, சேலம், தரணம், மொரப்பூர், ஸோ அது மாதிரி திருப்பத்தூர் நிறையா ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் கவர் பண்ணலாம் வாங்க. ஒரு 10 மினிட்ஸ் டிலேவோட திருப்பூர் ஜங்ஷன் வந்திருக்கோம். ஸோ திருப்பூர்லேருந்து ஒரு 2 நிமிஷம் இருந்தாங்க, கிளம்பிட்டாங்க. ஃபுட்டு வாங்கலாம் தாங்க பார்த்தேன். இங்கே கோயம்புத்தூரில் வாங்கலை. ஸோ இங்கே இல்லை, அடுத்து வந்து ஈரோட்டில் தான் ஃபுட்டு வாங்கணும். இல்லாட்டி ஆன்போர்ட் கேட்ரிங் வருவாங்களோ, ஸோ அவங்கள்ட்ட தான் அதை வாங்கணும். என்ன மிஞ்சி போனால் இட்லி தோசை தான் இருக்கும், இட்லி தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
ஈரோடு யூஸ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்காடு எக்ஸ்பிரஸ் நிற்கிதுங்க லேப்பில். ஸோ க்ளீனிங் டீம் பக்காவாக க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. ரிட்டர்ன் அந்த ட்ரெயின் இன்றைக்கி நைட்டு இங்கேருந்து கிளம்புவோம். ஈரோடு ஜங்ஷன் ரீச் பண்ணிட்டோங்க. ஸோ ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஷெட்யூல் டைம் வந்து 9:05. பட் வந்து 10 நிமிஷம் முன்னாடியே வந்துட்டாங்க. 8:55 ரீச் ஆகிட்டோம். ஸோ வந்துட்டுருக்கோம். இட்லி வடை பூரி எவ்வளோண்ணா? 40. அவனுக்கு பூரி எனக்கு இட்லி வாங்கணும். ஸோ ரெண்டுமே 40 தான். இதுவும் 40 தான், இதுவும் 40 தான். ஸோ சம்சா வடை வாங்கியிருக்கோம். சரியான பசி. சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ ஈரோட்லேருந்து கிளம்பிட்டோம். டைம் கரெக்டாக வந்து 9:15 ஆகுது. ஸோ 5 நிமிஷம் டிலேவாக எடுத்திருக்காங்க. நான் ஃபுட்டு வாங்கினேன். ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டேங்க. சேலம் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் டிலேவோட சேலம் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இவன் என்னோட சேலத்துலேருந்து கட் ஆகிறோம். ஸோ அப்படியே ஊருக்கு போகிறானா. ஸோ நானும் யாசிக் ப்ரோ மட்டும்தான் சென்னை சென்ட்ரல் வரைக்கும் போகிறோம். ஸோ அடுத்த ஸ்டேஷனை எப்படி போகுதுன்றதை கண்டினியூ பண்ணுறேன். இப்போது சேலம் வந்திருக்கோம். ஆனால் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து 10:20 ஆகுது. நிறைய பேர் இப்போ தான் எந்திரிச்சு வந்து ப்ரெஷ் பண்ணுறாங்க. ஸோ ஏன்னா கேட்டிங்கன்னா மிட் நைட்டில் வந்து கேரளாவில் ஏறினவங்களாம் இருப்பாங்களா. ஸோ எங்கள் கோச்சிலேருந்து எங்கே ஏறாங்கன்னு எனக்கே தெரில. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறப்போ கோயம்புத்தூர் முன்னாடி நானாக ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். அவங்களாம் ஈரோடு வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் ஈரோடு திருப்பூருக்கு அப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷப் ஆனாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. இன்னொரு சில பேர் தூங்கிட்டே இருப்பாங்களா, அவங்களாம் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷப் ஆகுறாங்க. ஸோ லேட் நைட் ஏறி சென்னை போகிறவங்க இருக்காங்களா. ஸோ அவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது. இப்போ நமக்கு இந்த ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா டே டைமில் கோவை எக்ஸ்பிரஸ் காலையில் இருக்குது. ஸோ அதை விட்டிங்கன்னா இந்த ட்ரெயின் இருக்குது. இது வந்து மதிய டைம் ஒரு 3:30 போல் சென்ட்ரல் போகும். பட் நீங்கள் வந்து சிட்டிங் வந்து அந்தளவுக்கு இருக்காது. ஸ்லீப்பர் தான். பட் நீங்கள் அன்ரிசர்வ் போகிறதா இருந்தால் போகலாம். அப்படின்னா ஸ்லீப்பரில் ரிசர்வ் பண்ணிட்டு போகலாம். ஸோ தூங்கிட்டே போகலாம். பெஸ்ட்டாக இருக்கும். டிக்கெட் இப்போ எங்கள் கோச்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஃப்ரீயாக தாங்க இருக்குது. கோச்சு அந்தளவுக்கு ஃபுல்லாலாம் இல்லை. ஸோ சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நின்னாங்க. ஸோ ட்ரெயின் எடுத்தாச்சு. அடுத்து நமக்கு மொரப்பூர். சேலம் தானதுக்கப்புறம் பொம்மடி வந்தாங்க. ஸோ பொம்மடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 நிமிஷம் ஏர்லியாகவே வந்துட்டாங்க. ஸோ 2 நிமிஷம் நின்னாங்க. ட்ரெயின் எடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மொரப்பூர். டே டைம் அப்படின்றதுனால நிறையா சின்ன சின்ன ஸ்டேஷன் இந்த ட்ரெயின் வந்து கவர் பண்ணுது. மொரப்பூர் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ 2 நிமிஷம் டிலேவோட மொரப்பூர் வந்திருக்கோம். இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா டேட்டில் ரன் ஆகக்கூடிய ஒரு ட்ரெயின். ஸோ அந்தளவுக்கு ரஷ் இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து அன்ரிசர்வ் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் ரிசர்வேஷன் யாரும் பண்ணாமல் அன்ரிசர்வில் நார்மலாக ஏறவங்க இருப்பாங்களா. ஸோ அவங்க தான் இருப்பாங்க. அதனால் அன்ரிசர்வ் கோச் மட்டும் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
திருப்பூரில் தான் செம்ம க்ரௌட் இருக்காங்க, பின்னாடி வலுவான க்ரௌடாக இருக்குது. திருப்பத்தூர் பார்த்திங்கன்னா 11:59 ஷெடியூல் டைம், பட் இவங்க 11:50 வந்துட்டாங்க. 9-10 நிமிஷம் முன்னாடியே வந்துட்டாங்க. ஏழு ஒரு 10 நிமிஷம் இன்றைக்கி நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா 12 மணிக்கு தான் ஷெடியூல் ரிட்டர்ன் எடுக்கிறது டிபார்ச்சர் போட்டிருக்காங்க. எப்படின்னு தெரில. சரி செம்ம க்ரௌடாக இருக்குது இந்த ரூட்டில், இந்த ட்ரெயினில். வரப்பூர் தோணு ஒரு குட்டி தூக்கம், சரியான தூக்கம் வந்துருச்சு. எனக்கு சைடில் ஒரு மறுபடியும் சீட்டு கிடச்சிருக்கா. ஸோ அதில் படுத்த செம்ம தூக்கம் வந்துருச்சு. கரெக்டாக ஸ்டேஷன் வரப்போ கொஞ்சம் முன்னாடி தான் எந்திரிச்சேன். அடுத்து நமக்கு ஜோலார்பேட்டை தான். அதுக்கப்புறம் நிறையா சிங்கிள்ஸ் பார்ப்பீங்க. ஸோ அது வரைக்கும் ஜோலார்பேட்டை வரைக்கும் எதுவும் காட்டல நான். ஸோ இது வரைக்குமே காட்டல. ஜோலார்பேட்டைக்கு அப்புறம் ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்டுறேன். இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா சதன் ரயில்வே கீழே தான் வருது. ஸோ சதன் ரயில்வேல நம்ம பாலக்காடு டிவிஷனில் தாங்க இருக்குது. ஸோ பாலக்காடு டிவிஷன் தான் மெயின்டெனன்ஸ் பூராவே. நம்ம சென்னைக்கு பக்கத்துலேயே ஒரு பிளேஸ், நம்ம ஜோலார்பேட்டையில். சென்னை பக்கத்தில் ஒரு 250 கிலோமீட்டர் தான். ஸோ சூப்பரான பிளேஸ் தான் அந்த ஏலகிரி ஹில்ஸ். ஸோ நான் இங்கே போனதில்லை. இங்கே போனால் பெருசாக ஏற்காடு மாதிரி பெருசாக இருக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு போனால் நல்லாயிருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு நாள் போயிட்டு வருவோம். அதுவும் அந்த பெங்களூர், அதாவது அங்கிட்ட அரக்கோணம் சைட்லேருந்து வரும்போது பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த ஹில்ஸு. ஜோலார்பேட்டைக்கு தான் வந்துட்டோம், ஸ்டேஷன் வரப்போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டைக்கு வந்துட்டாங்க. ஜோலார்பேட்டைக்கு ஒரு 5 நிமிஷம் ஏர்லியாகவே வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப சூப்பர் ரன்னு தாங்க ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா 110 நல்ல ஸ்பீடுக்கு பிக் பண்ணுறாங்க. நல்ல ரன் தான். ஸோ இது வரைக்குமே எங்கள் கோச் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது, அந்தளவுக்கு ரஷ்ஷாலாம் இல்லை. என் சீட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட் லோவரு, ஆனால் நான் இருக்கிறதோ சைடில் ஊரில் இருக்கேன். ஏன்னா ட்ரெயின் ஃப்ரீயாக இருக்குது, எந்த சீட்டில் வேணால் உட்காந்துக்கிற மாதிரி. ஸோ அதனால் அப்படி அப்படியே உட்காந்துருக்கோம். இடையில ஒரு குட்டி தூக்கம் தாங்க போட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி எல்லா ஏரியாவுமே கவர் பண்ண முடியல. இதுக்கப்புறம் ஜோலார்பேட்டைக்கு அப்புறம் இருக்குது எல்லா ஏரியாவுமே பக்காவாக கவர் பண்ணுறோம். வாங்க போகலாம். நான் வீடியோ எடுத்த லொக்கேஷனை பார்த்தீங்களா? ஸோ ஆலமரம், அது கீழே இருந்து தாங்க வீடியோ எடுத்தேன். சரியான பிளேஸாக இருக்குது.
minutes இயர்லியாக நம்ம காட்பாட் ஜங்ஷன் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ட்ரெயின் வந்து அங்கே ஜோலார்பேட்டை தாண்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பிக் பண்ணி நல்ல ஸ்பீடில் தான் வந்தாங்க. ஸோ காட்பாடிக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே வந்துட்டாங்க. நமக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சங்கம்திரை நிற்கிது. ஸோ இது எஸ்எம்விடி பெங்களூர்லேருந்து டானாப்பூர் போகக்கூடிய சங்கம்திரை எக்ஸ்பிரஸ் நிற்கிது. ஸோ இந்த ட்ரெயின் போனால் தான் நம்ம ட்ரெயின் போக முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இந்த ட்ரெயின் நின்றுட்டுருக்கு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போகிறோமா இல்லை அந்த ட்ரெயின் ஃபஸ்ட்டு போகிறோமான்னு தெரில. ஸோ எப்படின்றத பார்ப்போம். சங்கம்தா எக்ஸ்பிரஸ் கிளம்பிடுச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரெயின். ஸோ டிலே ஆகுமா அப்படின்றது எனக்கு தெரில. ஏன்னா அந்த ட்ரெயின் போனால் தான் நம்ம பின்னாடியே போக முடியும். ஸோ அந்த ட்ரெயின் போய் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் மினிமம் எடுப்பாங்க. எப்படின்னு தெரில அந்த ட்ரெயின் எப்படி போகுதுன்ட்டு. ஸோ பார்ப்போம், அடுத்த ஸ்டேஷனில் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வாலஜா ரோட்லேருந்து கிளம்பியாச்சு. ஒரு 10 நிமிஷம் டிலேங்க. ஸோ ஏன்னா நமக்கு முன்னாடி ஒரு ட்ரெயின் போட்டுக்கல. ஸோ அந்த ட்ரெயினால தான் கொஞ்சம் சின்ன டிலே. அடுத்த அரக்கோணத்தில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ அரக்கோணம் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு 10 நிமிஷம் டிலேங்க. 10 நிமிஷம் டிலேவில் அரக்கோணம் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நான் அந்த அரக்கோணம் என்ட்ரியால் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட் ட்ரெயின் போயிடுச்சு. அதை நான் கவர் பண்ணணும்னு பார்த்தேன். பட் ஆனால் அது கிராஸ் ஆயிடுச்சு. பார்த்துருப்பீங்க திருத்தணி லோக்கல் ட்ரெயின். ஸோ அது இந்த லைனில் போனதுனால தான் நமக்கு டிலே. அந்த ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு 10 நிமிஷம் அங்கே முன்னாடி நிறுத்திட்டாங்க. அரக்கோணத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் நின்றுக்கிட்டு இருந்தது. ஸோ அதனால தான் உள்ளே வரதுக்கு இல்லாட்டி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெரம்பூர் அப்புறம் நம்ம சென்னை சென்ட்ரல் தாங்க. சென்ட்ரல் வெளியே வந்துட்டாங்க. ஸோ ஜேர்னி இதோட முடிஞ்சு. ஸோ நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஆன் டைம் வந்துட்டான். ஆக்சுவலாக வந்து பேசன் பிரிட்ஜிக்கிட்ட வண்டி ஸ்லோ பண்ணி நிறுத்திட்டாங்க, நிறையா பிளாட்ஃபார்ம் கிடைக்காதனால. ஸோ அதனால் ஒரு 1/4 மணி நேரம் டிலேவோட சென்னை சென்ட்ரலுக்குள்ளே வந்தான். ஸோ செம்ம ரைடாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் என்ஜாய் பண்ணி நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ்.